சித்தர் ஓம் ஸ்ரீ ராஜயோக குரு சரணம், குருமாதா சரணம். வணக்கம் ஸ்ரீ குருஜி. என்னுடைய பேர் வேம்பு. நான் தமிழகத்துல திருவாரூர் மாவட்டத்துல வசிச்சுட்டு இருக்கேன். நான் IN1 யோக சக்தி பயிற்சி எடுத்தேன். நான் கடந்த 6 வருட காலமாக ஸ்ரீ குருஜி வழியே 2 வேளை தியானம் மற்றும் பயிற்சி முறைகளை பயன்படுத்தி வாழ்க்கையில மிகவும் சிறப்பா இருக்கேன். நான் ஒரு பியூட்டி பார்லர் வச்சு நடத்திட்டு இருக்கிறேன். பயிற்சிக்கு முன்னாடி நான் ஒரு சாதாரண நிலையில தான் என்னோட கடையை வச்சு நடத்தினேன். பேசிக் வகுப்பு மட்டுமே தான் நான் அதில் விட்டுருந்தேன். பயிற்சிக்கு பிறகு என்னோட பொண்ணும் என்னோட பையனும் டிகிரி முடிச்சிருக்காங்க. என்னோட பொண்ணு சிவில் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இப்ப அவங்களும் ஸ்ரீ குருஜி கிட்ட சீடரா இருக்காங்க. என்னோட பையனும் பிடெக் படிச்சுட்டு இருக்காங்க. எங்க குடும்பத்துல எல்லாருமே ஸ்ரீ குருஜியோட சீடரா இருக்கோம். என் பொண்ணும் பையனும் அவங்களோட வாழ்க்கை முறையில அவங்க குரு கொடுத்த ஆழ்மன பதிவு பயிற்சியை பயன்படுத்தி எல்லா ஸ்டடி டெக்னிக் எல்லாத்தையும் பயன்படுத்தி வாழ்க்கையில சிறப்பா இருக்காங்க. ஏன் நம்மளும் நம்மளுடைய தொழிலுக்கு, என்னுடைய கடைக்கு இந்த பயிற்சியை பயன்படுத்தக்கூடாது? குரு வாழ்க்கையில சிறப்பா இருக்கிறதுக்கு தான் அந்த பயிற்சியை வழங்கியிருக்காங்க. இப்ப நம்மளும் பயன்படுத்தி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தொடர்ந்து என்னோட கடைக்காக ஆழ்மனப்பதிவு செய்ய ஆரம்பிச்சேன். நான் ஆழ்மனப்பதிவு செய்த கொஞ்ச காலத்திலேயே எனக்கு மாஸ்டர் கோர்ஸ் படிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. ஒரு சிறப்பான ஒரு அகாடமியில, தமிழ்நாட்டிலேயே நம்பர் 1ல இருக்கிற அகாடமியில எனக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது. நான் உடனடியா அந்த கோர்ஸ் முடிச்சேன். அந்த கோர்ஸ் முடிச்சு மாஸ்டர் டிகிரி பட்டம் வாங்கியிருக்கேன். கடையை மிகப்பெரிய அளவுல சிறப்பா விரிவுபடுத்தி இருக்கேன். வாழ்க்கையில மிக மிக சிறப்பா இருக்கேன். என் பொண்ணு, பையன், எங்க கணவர் அனைவருமே பயிற்சி எடுத்து வாழ்க்கையில எங்க குடும்பத்தோட மிகவும் சீரும் சிறப்புமா இருக்கும். நான் இந்த வேளையில ஸ்ரீ குருஜிக்கு என்னோட கோடான கோடி நன்றி மலர்களை அவங்களோட பாத கமலத்துல சமர்ப்பிக்கிறேன். நன்றிங்க ஸ்ரீ குருஜி. யோக ஞான சித்தர் ஓம் ஸ்ரீ ராஜயோக குரு சரணம், குருமாதா சரணம்.